ஹாய் எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம என்ன செய்ய போகிறோன்னு பார்த்தீங்கன்னா ராகி சேமியா வச்சு ஸ்வீட் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஒரு பாத்திரத்தில் வெது வெதுப்பான தண்ணி எடுத்துக்கலாம். அடுத்து நம்ம எடுத்து வச்சுருந்த ராகி சேமியாவை அதில் ஆட் பண்ணிவிட்டு எல்லாத்தையும் நல்லா கலந்துடலாம். இது வந்து ஒரு 2 மினிட்ஸ் வந்து இந்த தண்ணியில் இருந்தால் போதும். இதெல்லாம் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. அடுத்து கொஞ்சமாக வந்து உப்பு ஆட் பண்ணிக்கலாம். இது ரொம்ப நேரம் நம்ம ஊற வச்சிடக்கூடாது, இல்லைன்னா குழஞ்சிடும். இது கொஞ்ச நேரம் அப்படியே இருக்கட்டும். நம்ம அதுக்குள்ளே வந்து இட்லி பானையில் வந்து தண்ணி வந்து சூடு பண்ணிக்கலாம். தண்ணி நல்லா சூடானதும் நம்ம ஊற வச்சுருந்த ராகி சேமியாவை வந்து நம்ம இது போல் வடிகட்டி இட்லி தட்டில் வந்து ஸ்ப்ரெட் பண்ணிக்கலாம். இட்லி துணி இருந்தால் அதை போட்டுட்டு கூட நீங்கள் அது மேலே வந்து நீங்கள் இதை போடலாம். நான் வந்து இன்றைக்கி இட்லி துணிலாம் போடல, அப்படியே ஸ்ப்ரெட் பண்ணிவிட்டு இதை நம்ம மூடி ஒரு 4 to 5 மினிட்ஸ் வந்து இதை வேக வைக்க போகிறோம். இப்போ பார்த்திங்கன்னா இது நல்லா வெந்துடுச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம அடுப்பு ஆஃப் பண்ணிவிட்டு இது கொஞ்சம் வேறு ஒரு பாத்திரத்துக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிடலாம். இப்போ இது நல்லா ஆறிடுச்சு. அடுத்து நம்ம துருவி வச்சுருந்த தேங்காவை வந்து ஆட் பண்ணிக்க போகிறோம். அப்புறம் ஏலக்காய் வந்து பொடி பண்ணி வச்சுருக்கேன், அதையும் நான் இதில் வந்து சேர்த்துக்கிறேன். அடுத்து சர்க்கரை ஆட் பண்ணிக்கிறேன். நான் இன்றைக்கி நாட்டு சர்க்கரை தான் ஆட் பண்ணுறேன். நீங்கள் உங்கள் டேஸ்ட்டுக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் வந்து சர்க்கரை ஆட் பண்ணிக்கோங்க. நான் இன்றைக்கி ஒரு 4 ஸ்பூன் வந்து சர்க்கரை ஆட் பண்ணிக்க போகிறேன். இது எல்லாத்தையும் நல்லா கலந்துக்கலாம். அவ்வளோதான், ரொம்ப டேஸ்டியான, ஈஸியான, ஹெல்த்தியான ராகி சேமியா ஸ்வீட் ரெசிபி வந்து ரெடி ஆகிடுச்சு. குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரை எல்லாருக்குமே இந்த ரெசிபி ரொம்ப பிடிக்கும். நீங்கள் கண்டிப்பாக இதை உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். அவ்வளோதான், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. அது வரைக்கும் பாய்.